Hi friends, welcome back Magic Minutes. நம்ம சேனல்ல Group 2 பொது தமிழ் இலக்கண பகுதி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் ஒரு எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். இதனுடைய வீடியோ வந்து நான் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ஏற்கனவே கொடுத்துட்டேன் फ्रेंड्स. இது செகண்ட் பார்ட். இதோட கண்டினியூஸ் தான். மொத்தம் 42 இருக்கு. நம்ம போல பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நெடில் கா. சோலை, காத்தல், காவல், பாதுகாப்பு, பாரம் தாங்கும் கோல், துலாக்கோல், காடு, காகம், கலைமகள், கற்பக மரம். அதை குறிக்குது. ரெண்டாவது நெடில் கூ. பூமி, நிலம், கூவுதல், அழுக்கு, பிசாசு. மூன்றாவது நெடில் கோ. அரசன், தலைவன், ஆண்மகன், பசு, இறை, தகப்பன். நான்காவது நெடில் சா. சானா சாதல், இரத்தல், துன்பப்படுதல். 5 நெடில் சி. இகழ்ச்சி, பார்வதி, கலைமகள், வெறுப்பு, கிளறு. ஆறாவது நெடில் சே. உயர்வு, எருது, சிவப்பு, தூரம் மற்றும் செங்கோட்டை. ஏழாவது நெடில் சோ. சிறுமி, சௌபாகியவதி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம இலக்கண பகுதி ஃபுல் பார்ட்டாக பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நல்லா படிங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து குரூப் 4 கால் வந்துருச்சு. அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஆல் தி பெஸ்ட்.